ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பனிக்காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் நம்ம குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சதுன்னா எப்படி நம்ம வீட்டிலேருந்தே அவங்களுக்கு மருந்து கொடுத்து க்யூர் பண்ணலாம், எப்படி நம்ம இயற்கையாக சளிக்கு மருந்து கொடுத்து அவங்களுக்கு க்யூர் பண்ணலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்படின்னு சொல்கிறேன். இது துளசி, கற்பூரவள்ளி. துளசி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லார் வீட்டு தோட்டத்துலேயும் மடத்துலேயும் வச்சுருப்பாங்க. ஸோ ஈஸியாக துளசி கிடைக்கும். கற்பூரவள்ளி சில வீட்டில் ஈஸியாக இருக்கும், சில வீட்டில் இருக்காது. எப்படி இருக்குன்னா 2 இலை பட்டையை ஜாயிண்ட் அடிச்சிருக்கும், அதில் ஒரு சின்ன தண்டு மாதிரி கிடைச்சி உங்கள் வீட்டு தோட்டத்தில் வச்சிங்கன்னா போதும். குழந்தை இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக கற்பூரவள்ளியும் துளசி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது 2 வச்சு தான் அவங்க நெஞ்சு சளி எடுக்கிறதுக்கு நான் மருந்து எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு கருந்துளசி தான் உங்கள் வீட்டில் இருக்குன்னா கூட பரவாயில்ல, கருந்துளசி வச்சு கூட நீங்கள் செய்யலாம். ஸோ இப்போ இந்த கற்பூரவள்ளியும் இந்த துளசியும் 2 கசக்கி சாறு எடுக்கணும். நான் காமிக்கிறேன். சும்மா கையில் கசக்கினாவே சாறு வந்துடும். பாருங்கள், நான் கசக்கிறேன். கசக்கும் போதே நல்ல சாறு வந்துடும். எப்படி சாறு பாருங்க, இந்த சாறு தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். குழந்தைங்களுக்குன்னா 6 மாத குழந்தைங்களுக்குனா இந்த அளவு போதும். இதுவே அவங்க குடிக்க ரொம்ப காரமாக இருக்கும் அவங்க குடிக்கிறதுக்கு. ஸோ இந்த அளவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி, ஹாட் வாட்டர் கலந்து குழந்தைங்களுக்கு இந்த பால் சங்கில் ஊற்றி கூட நீங்கள் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் கலந்துக்கலாம். நான் இங்கே ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஹாட் வாட்டர் கலந்து குழந்தைங்களுக்கு ஊற்றினா போதும். கொஞ்சமாக லைட்டாக, ஏன்னா இது கொஞ்சம் காரமாக இருக்கும், கலந்து குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா போதும். காலையிலையும் ஈவினிங் மட்டும் கொடுங்க. இந்த மாதிரி 2 நாள் கொடுத்தீங்கன்னாவே போதும். சளி பூரா உங்களுக்கு மோஷன் மூலமாகவே குழந்தைக்கு வந்துடும். ஸோ நெஞ்சு சளி 2 நாளில் க்யூர் ஆகிடும். இப்போ 6 மாத குழந்தைக்கு இந்த அளவு நம்ம கொடுக்கலான்னு சொன்னேன். இந்த கஷாயம் இது காலையிலேயும் சாயந்தரமும் நீங்கள் 6 மாத குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சளி, இரும்பல், நெஞ்சு சளி குறையுது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மோஷன் மூலமாக வந்துடும். அவங்க இரும்புறதும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் குழந்தைக்கு சளி பிடிச்சின்னு பயப்படாமல் உங்கள் வீட்லேயே இந்த ஹோம் ரெமெடி செஞ்சு கொடுங்க. ஸோ 6 மாதத்துக்கு அப்புறம் 1 வயசு குழந்தைக்கு நெஞ்சு சளி பிடிச்சுன்னா இந்த கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கோங்க. வானலில் நல்லா சூடு பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதை வதக்கி காமிச்சு எடுத்திங்கன்னா இந்த இலை கொஞ்சம் வதங்கும். அந்த சாறை எடுத்து, துளசி கற்பூரவள்ளி சாறை எடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா 2 நாளில் அவங்களுக்கு சளி பூரா அரிச்சுக்கிட்டு வரும். அவங்க காரி இது பண்ணுறது உங்களுக்கே தெரியும். ஸோ இதுக்கப்புறம் ஒரு 5 வயசு குழந்தை, 6 வயசு குழந்தை அப்படின்னா எப்படி இந்த மருந்து கொடுக்கலாம்னா, ஒரு கைப்பிடி துளசி எடுத்துக்கோங்க, ஒரு 4-5 கற்பூரவள்ளி இலையை எடுத்துட்டு அவங்களுக்கு காலையில் வெறும் வாயில் மென்று சாப்பிட சொல்லிவிட்டு ஈவினிங்கும் அதே மாதிரி அவங்கள மென்று சாப்பிட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு சளி 2 நாளில் குறைஞ்சிரும். அதே மாதிரி இந்த துளசியும் கற்பூரவள்ளியும் நீங்கள் எங்கே பார்த்தாலும் வெறுவாயில் சாப்பிட்டா கூட உங்களுக்கு நல்லது தான். அதனால் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. ஸோ நீங்கள் எங்கேயாவது பார்த்தா கூட ஒரு கிளை கிள்ளி குழந்தைங்க சும்மா சப்பி சாப்பிடுன்னு கூட சொல்லி கொடுக்கலாம். அப்படி சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு எப்பயுமே சளி பிடிக்காது. ஸோ இது உங்கள் வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த துளசியும் கற்பூரவள்ளி சாறும் உங்கள் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும் போது கொடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் தி சேனல். டாட்டா.